ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பல நாள் கழித்து வந்துட்டு எனக்கு திரும்பியும் வந்து கடலில் மீன் பிடிக்கிற ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. அதுவும் நம்ம முருகன் அண்ணனால் மட்டும்தான் எனக்கு இந்த சான்ஸ் கிடச்சிச்சு. இந்த வீடியோ எடுக்கும்போது வந்து கரெக்டாக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணது முருகன் அண்ணன் மட்டும்தான். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் 2-3 மீன் பிடிச்சேன். ஆனால் வந்துட்டு என்னால் வந்துட்டு அதை வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நான் வந்து தனியாக வந்துருந்ததுனால. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து என்னென்ன மீன் இன்றைக்கி பிடிச்சேன் அப்படிங்கிறது வந்து ஃபோட்டோவை தான் எடுக்க முடிஞ்சிச்சு என்னால். ஏன்னா ஃபோட்டோ எடுக்கிறது வந்து யாரும் ஆள் தேவையில்ல, நான் மட்டும் தான் எடுத்தேன் அதை. அப்புறம் வந்துட்டு இந்த மீனோட பேர் வந்து எனக்கு சரியாகவே எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த மீன் வந்து பார்க்குறதுக்கு வந்து கலர் ஃபிஷ் வெரைட்டி மாரி இருந்ததுனால வந்துட்டு நான் இதை வந்துட்டு கடல்லே நான் விட்டுட்டேன். இது பார்க்க வந்து கொஞ்சம் எனக்கு பாவமாகவும் இருந்துச்சு, அதனால நான் விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ அழகாக டாட்டா கட்டுறது தான் முருகன் அண்ணன்.